வில்லோவின் காற்றில் பறந்த தொப்பி. வில்லோ என்பது வில்லோ கிளென் காட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கும் மிக மென்மையான காதுகளை கொண்ட ஒரு சிறிய முயல். அவளுக்கு மிகவும் பிடித்தது பச்சை நிற தொப்பி. அந்த தொப்பி அவளது பாட்டி நெய்து கொடுத்திருந்தார். ஒரு பலமான காற்று வீசிய போது வில்லோ புல்வெளியில் குதித்துக் கொண்டிருந்தாள். திடீரென்று ஒரு பெரிய காற்று வீச தொப்பி தலையிலிருந்து பறந்து சென்றது. ஏய், திரும்பி வா என்று கூவிக்கொண்டே தொப்பி புல்லில் உருண்டோட வில்லோ அதை துரத்தினாள். அப்பொழுது அவள் புத்திசாலி நரி ஃபின்லியையும் அழகான வண்ணத்து பூச்சி பெல்லாவையும் சந்தித்தாள். அவர்கள் மூவரும் சேர்ந்து சாமந்தி பூக்கள் வழியாக ஓடினார்கள். ஓடைகளை தாண்டினர். பாசி பூத்த மரக்கட்டையை ஏறினர். இறுதியில் ஒரு பெரிய ஆலமர கிளையில் தொப்பி சிக்கியிருப்பதை பெல்லா கண்டாள். குழுவாக செயல்பட்டு ஃபின்லி குதித்து தொப்பியை தள்ள வில்லோ மகிழ்ச்சியுடன் அதை பிடித்தாள். தனது தொப்பியையும் புதிய நண்பர்களையும் பெற்ற மகிழ்ச்சியில் வில்லோ அவர்களையெல்லாம் அந்த ஆலமரத்தின் நிழலில் ஒரு பிக்னிக்கிற்கு அழைத்தாள். நீதி: சில நேரங்களில் சிறிய உதவும் மனப்பான்மையும் சிறிய பகிர்வும் ஒரு பிரச்சனையை அழகான அனுபவமாக மாற்றிவிடும்.